வெல்கம் டு குறிஞ்சி கதம்பம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஹெர்பல் ரசம், மூலிகை ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா பனிக்காலம், மழைக்காலம், இல்லைன்னா வீட்டில் யாருக்காவது எந்த டைம்லையும் சளி இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரசம் செஞ்சு சூடான சாதத்தில் 2 நேரம் கொடுத்தீங்கன்னா சளி வெளியேறிடும். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலை, ஓமவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது 2 இலைகள் எடுத்திருக்கேன். தூதுவளை 2, அடுத்து ஆடாதோடை, இது கிடைச்சதுன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து சளியை அப்படியே நெஞ்சிலேருந்து அப்படி கரைச்சி வெளியில் கொண்டு வந்துடும் இந்த ஆடாதோடை இலை. அதுக்கடுத்து நான் வந்து யூஸ்வலாகவே ரசத்தில் வந்து முடக்கத்தான் சேர்த்துக்குவேன், அதனால முடக்கத்தான் எடுத்திருக்கேன். கறிவேப்பிலை, கொத்தமல்லி, இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இந்த மூலிகைகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ண வேண்டியது அப்படின்னா ஓமவள்ளியும் தூதுவளையும் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஆடாதோடை கிடைச்சா யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் வந்து நான் வந்து எப்போவுமே ரசத்தில் சேர்த்துக்குவேன், தனியாக சட்னியெல்லாம் அரைக்கல அப்படிங்கும்போது, அதனால் அது எடுத்துக்கலாம் நீங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா புளி வந்து ஒரு சின்ன பெரிய நெல்லிக்காய் அளவு எடுத்திருக்கேன், புளி எடுத்திருக்கேன். தக்காளி 1, ரசப்பொடி எடுத்திருக்கேன். ரசப்பொடி இல்லைன்னா 1/2 டீஸ்பூன் மிளகும் 1 டீஸ்பூன் சீரகமும் சேர்த்து வறுத்து, இல்லைன்னா வறுக்காமல் கூட பச்சையாக பொடிச்சுக்கலாம். ஆயில் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கடுகு தாளிக்கிறதுக்கு, மிளகாய் தாளிக்கிறதுக்கு. இப்போ மிளகாய் வந்து அதிகமாக நீங்கள் ரசப்பொடியில் போட்டிருந்தீங்கன்னா கம்மி பண்ணிக்கோங்க இதில், இல்லைன்னா அதிகமாக போட்டுக்கோங்க. அடுத்து பூண்டு 4 பல் எடுத்திருக்கேன், பூண்டு 4 பல். அடுத்து பெருங்காயம், நான் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறதுனால பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு, பெருங்காயத்தூளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு பெருங்காயம் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ரசம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். மூலிகை பார்த்தோம், அடுத்து இது ரசம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். ஸோ இது நார்மலாக எல்லா ரசமும் நம்ம செய்கிற மாதிரி தான், ஆனால் இந்த மூலிகைகளை சேர்த்து நம்ம செய்ய போகிறோம், அவ்வளோதான். நம்ம யூஸ்வலாகவே சேர்க்குற கறிவேப்பிலை, மல்லித்தலை எல்லாமே வந்து ஒரு வகையான மூலிகைகள் தான். அதோட வந்து நம்ம தூதுவளை, கற்பூரவள்ளி சேர்க்குறோம். நீங்கள் இதெல்லாமே வீட்டிலையே ஈஸியாக வளர்க்கலாம், வளர்த்துட்டு ஈஸியாக சேர்த்து ரசம் செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புளியை வந்து நான் ஒரு கப் தண்ணியில் புளியை போட்டுட்டு அதில் அந்த தக்காளியும் கட் பண்ணி போட்டுட்டு நல்லா பாயில் பண்ணுறேன். நல்லா கொதிக்க வைக்கணும். 1 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். தக்காளியும் புளியும் நல்லா வேகணும், அதுக்காக. நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி நசுக்குனீங்கன்னா பாருங்கள், அந்த தக்காளி வந்து நசுங்குப்படுது. ஸோ இது நல்லா வெந்துருச்சு, ஆறவும் செஞ்சிருச்சு. நல்லா ஆற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நல்லா கையால் மசிச்சுக்கிறேன். இதை வந்து மிக்சியில் போட்டிங்கன்னா புளி ரொம்ப இதாகப்பட்டுரும், அதனால நீங்கள் வந்து கையாலேயே மசிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு கையால் மசிக்க வராதுன்னா நீங்கள் மிக்சியில் ஒரு சுற்றி எடுத்துக்கலாம். இப்படி கையால் ஃபுல்லாக நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு வடிகட்டி வச்சு நீங்கள் நல்லா வடிகட்டிக்கலாம். பாருங்கள், அப்படி இது நல்லா வெந்தால் தான் இப்படி மசிக்க முடியும். பாருங்கள், புளியும் கரைஞ்சிரும், தக்காளியும் நல்லா கரைஞ்சிரும். இப்போ நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம ஜூஸ் வடிகட்டுற வடிகட்டி இருக்கலாம், அதில் வடிகட்டுங்க. நார்மலாக டீ வடிகட்டியில் வடிகட்டிங்கன்னா வடியாது. ஸோ பெரிய பெரிய துகள்கள் மட்டும் நின்றும், புளி, அந்த தக்காளியோட தோல் இதெல்லாம் நின்றும். ஸோ நல்லா தண்ணி ஊற்றி மறுபடியும் நான் வந்து ஒரு 1/2 கப் தண்ணி ஊற்றி இதை நல்லா வடித்து எடுத்துக்கிறேன். அந்த சக்கையை மட்டும் தூக்கி போட்டுடுறேன். நல்லா வடித்து எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம உப்பு இதில் சேர்த்துக்கலாம், நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணியும் பார்த்தீங்கன்னா நான் முதல்ல 1 கப் சொன்னேன், 1/2 கப் மறுபடியும் 1 கப் சேர்த்திருக்கேன். ஸோ 2.5 கப் தண்ணி சேர்த்திருக்கோம். இது நல்லா கலந்துட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டுட்டிங்கன்னா தான் இதோட புளிப்பு தன்மை உங்களுக்கு தெரியும், இவ்வளோ புளிப்பு கரெக்டாக இருக்கா, இல்லை கரெக்டாக இல்லைன்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா புளி சரியாக இருந்த உப்பு போட்டால் தான் அதோட டேஸ்ட்டு தெரியும். உப்பு போடுறதுக்கு முன்னாடி டேஸ்ட் பண்ணிங்கன்னா புளி அதிகமாக தெரியும். ஸோ கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க, புளிப்பு அதிகமாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ கடாயை காய வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றுறோம். நார்மல் குக்கிங் ஆயில் ஊற்றலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கனாலும் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம கடுகு போட்டு பொரிய விடணும். கடுகு போடணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த பொருள் போடணும். மிளகாயை வந்து போடுறோம், கிள்ளி போடுறோம். நம்ம மிளகாய் வந்து நான் நிறையா நீங்கள் ரசப்பொடியிலே யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இதை பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அடுத்து கறிவேப்பிலை தாளிக்கிறோம். கடுகு, வரமிளகாய், அடுத்து கறிவேப்பிலை தாளிச்சாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூண்டு 4 பல் பூண்டு சொல்லியிருந்தேன். நான் பூண்டை தட்டி போட்டால் எங்கள் வீட்டில் எல்லோரும் எடுத்து வச்சுருவாங்க, அதனால நான் துருவி போட்டுருவேன், அது ரசத்தோடு சேர்ந்து வந்துடும். ஸோ யாருனாலையும் எடுத்து வைக்க முடியாது, அதனால சின்ன இந்த துருவியில் வந்து துருவி போட்டுக்குவேன். எவ்வளோ பூண்டு வேணுமோ அதை எடுத்து துருவிக்குவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இலைகள், தூதுவளை, ஓமவள்ளி, முடக்கத்தான் எல்லாத்தையும் போட்டு வறுக்கணும். ஆடாதோடையும் இதில் போடக்கூடாது, மல்லியும் ஆடாதோடையும் கடைசியில் தான் போடணும். ஆடாதொடை முதல்லே போட்டிங்கன்னா பயங்கர கசப்பு வரும். ஆடாதொடையை வந்து கொதிக்கும் போது தண்ணியில் அதுக்கு சிலருக்கு பிடிக்காமல் போயிடும். அதனால் ஆடாதோடையை கடைசியாக போட்டுக்கலாம், மற்றதை போட்டு இதுலேயே நல்லா வதக்கிடுறோம். இப்போ பெருங்காயத்தையும் நான் இந்த எண்ணெயிலேயே போட்டுடுறேன்.
ஸோ மூலிகைகள் என்னென்ன போடுறோமோ அது, இந்த பவுடர் ரசப்பொடியும் போட்டுறோம். ரசப்பொடி இந்த எண்ணெயில் போட்டு வதக்குனிங்கன்னா ஒரு வாசம் நல்லாயிருக்கும். அதுக்காக எண்ணெயிலே போட்டு வதக்குறோம். அதுக்கடுத்து நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி புளி கரைசல் வந்து ஊற்றுறோம். முதல்ல கொஞ்சமாக ஊற்றிட்டு அந்த ஆவி போனதுக்கப்புறம் அடுத்து ஊற்றுங்க, இல்லைனா ஃபுல்லாக கையில் படும் ஆவி. அதுக்காக நான் முதல்ல கொஞ்சம் ஊற்றிட்டு அப்புறமா ஃபுல்லாக ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சா போதும். வச்சுட்டு நல்லா இது வந்து நுரக்கட்டி வரணும், பொங்கக்கூடாது. நல்லா நுரைச்சி வர வரைக்கும் நம்ம பண்ண போகிறோம். எப்படியும் ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலாகும். இப்போ பாருங்கள், நுர கட்டிருச்சு, நிறையா இருக்குது, லைட்டாக கொதிக்குது. ஸோ இதுதான் கரெக்ட் ஸ்டேஜ். நல்லா ரசம் வந்து ஓவராக கொதிக்கக்கூடாது, வாசமெல்லாம் போயிடும். நுர கட்டினதும் இறக்கிடணும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம பவுலில், சர்விங் பவுலில் கொத்தமல்லியும் ஆடாதோடையும் போட்டு வச்சுருக்கோம். இதுக்குள்ளே நம்ம ரசத்தை எடுத்து இப்போ ஊற்றிடணும். நிறையா நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க ரசத்தை மட்டும், அதோட டேஸ்ட் போயிடும். நுரக்கட்டுனதை நுரைச்சி வந்ததும் ரசத்தை இறக்கிடணும். இந்த ரசத்தை இறக்கி சுட சுட இந்த இலைகள் மேலே ஊற்றணும்னா இப்போ இதில் இருக்கிற எசன்ஸ் இதில் இறங்கிக்கும், அதுவே போதும். ரொம்ப கொதிச்சிச்சுன்னா உங்களுக்கு கசப்பும், ஆடாதோடை வந்து கசப்பு கொடுக்கும். டக்குன்னு அதே மாதிரி சர்விங் பவுலை மூடி வச்சிடணும், ரசம் ஊற்றுற பவுலை மூடி வச்சிடணும். ஸோ சூப்பரான அப்படியே நல்ல ஒரு ரசம், நல்ல மூலிகை ரசம் தயாராகிடுச்சு. நல்ல சூடான சாதத்தில் போட்டு நல்லா கொலைய பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு இல்லை பெரியவங்களுக்கு கொடுத்துட்டு கொஞ்சம் அதோட சேர்த்து ரசத்தையும் குடிக்கிறதுக்கு கொடுத்தீங்கன்னா 2 நேரம் மதியமும் நைட்டும் கொடுத்தாலே சளி வந்து நல்லா கரைஞ்சி போயிடும். ஸோ இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். வேறொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஸோ மச்.